ஹாய் வியூவர்ஸ், வாங்க நம்ம இப்போ எப்படி ஃபிஷ்ஷிங் பிடிக்க போகலாம். கமா ஆரம்பமே ஆடுது, சேரு நிறைய இருக்கு, பார்த்து வாங்க. இங்கே எல்லாமே மழை டைம்ன்றதுனால சேரும் சகதியமாக இருக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஏமா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா மீன் பிடிக்கிறதுக்கான ட்ராப்புக்கு பெயிட் ரெடி பண்ணுறோம். அதாவது ஏரி மீன், இந்த ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ்ஷஸ்லாம் பண்ணுறதுக்கு இதை தான் பண்ணோம். இதில் என்னென்ன பண்ணுறாங்கன்னா சத்து மாவு, அதுக்கப்புறம் கோதுமை மாவு, மைதா மாவு, முட்டை, அது கோழி தீவனம், அதுக்கப்புறம் எசன்ஸு, அதுக்கப்புறம் ப்ரெட்டு, ஃபஸ்ட் அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி, முட்டையை உடச்சி போட்டு மிக்ஸ் பண்ணி, இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி தேவையான தண்ணி ஊற்றி உங்கள் கையில் ஒட்டாத அளவுக்கு மாவு ரெடி பண்ணிக்கோங்க. அந்த ஏரி வியூவை பாருங்கள். அதில் லாக் இருக்கு பாருங்க, கீழே அதில் லாக். ஏரியிலே சொல்லு, அதே பாருங்க, ஒரு ஹவர் பாருங்க, அப்போ தான் மீன் கிடைக்கும். தூண்டில கைடு நம்ம லெஃப்டில் வரலாம், ரைட்டில் போட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டு இப்போ தான் எடுக்கிறீங்களா? மீன் மாட்டின்னு தான் வருது. அதில் ஜிலேபி மீன் தான் மாட்டின்னு வருது. ஜிலேபி தான். ஜிலேபிக்கா இத்தனை முட்டை செலவு பண்ணி பிடிச்சன்ற மாதிரி ஆகிப்போச்சு. அடுத்த நம்ம கட்டலாக்கு தான் வெயிட்டு. மீன் செம்மையாக துள்ளுது. அங்கே அவரு கத்துறாரு, பூனை அதுக்குள்ள. நாங்கள் பிடிச்சது ஒரு மீன், பூனை அதுக்குள்ள கத்துது. மீன் இந்த இது கட்டினா வெட்டிக்கிறேன். வந்து எகிரம் படுறது, கையை அடிக்கும் பாரு. ஆமா, நேரில் கட்லா கேம் பண்ணால் ஜிலேபி மாட்டேங்குது. ஸோ பட்டை ஜிலேபின்னு சொல்லுவாங்க, ஆனால் அது பட்டை ஜிலேபியில் சின்ன ஜிலேபி தான். இது சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த மீன் எப்படி இருக்குது பாருங்கள். எங்களோட கடின உடைப்பில் இப்போ இதுதான் மாட்டியிருக்கு. அவர் விரல்னாலே பிடிக்க முடியல, அவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. சூப்பர், வெரி குட். நாங்கள் ஒரு மீன் பிடிச்சோம், ஆனால் அதுக்குள்ளே பூனை வந்து அந்த மீனையே ஏம் பண்ணி கத்தினுக்குது. ஓகே, நான் ஏம் பண்ணுறேன். லூர் வச்சு ட்ரை பண்ணோம். சொன்ன மாதிரி இடம் ரைட். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட 2 ராடு வச்சுருக்கோம். அது இல்லாமல் 3, 4, 5 வாட்டர் கேனில் இந்த டங்கூஸ் வச்சு போட்டிருக்கோம். 3 மாட்டுச்சு. ஃபஸ்ட்டு வாட்டி வந்து ஜிலேபி தான் மாட்டுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இப்போ என்ன மாட்டுதுன்னு. கடல் தண்ணி பாருங்கள் அழகாக. ஸோ தண்ணி எவ்வளோ வேல்யூன்றதை நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். நேர்களே,
இந்த தண்ணி இல்லாத ராஜஸ்தானில் 15 கிலோமீட்டர் போயெல்லாம் குடிக்க தண்ணி எடுக்கிறாங்க. இது என்ன பிரமாதம், இது கூட பெசலைட் ஒன்று இருக்கு. ஆனால் இங்கே பாருங்கள், நம்ம தண்ணி அசால்ட்டாக வேஸ்ட் பண்ணுறோம். ஆக்சுவலாக நாங்கள் போகிறதுல வந்து ஒரு ராக்கெட் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அந்த ராக்கெட் வந்து சேரில் அந்த செடியில் மாட்டிக்கிச்சு. நாங்கள் ராக்கெட்டே நவுத்தின்னு வரோம். அங்கே பாருங்கள், அங்கே செடி எப்படி நவுறு, பெரிய ஆமை தான் மாட்டிக்கிச்சுன்னு பார்த்தோம். எதுவும் இல்லை. இந்த செடி நடுவில் மீன் வந்தால் சர்ப்ரைஸாக இருக்கும். வெயிட் பண்ணி பாருங்கள். ஒன்றுமே வரலங்க. ஸோ ராக்கெட் ஃபெயிலியர் ஆகிருக்கு. இது பாருங்க, இப்போ நம்ம ஒரு மீன் மாட்டிச்சு. அந்த கேன் சுற்றுறது பாருங்க. மீன் மாட்டின உடனே நாங்கள் எல்லாமே ஆக்டிவ் ஆகிடும். ஃபாஸ்ட்டாக எல்லாமே பண்ணும். பெரிய மீன் இல்லை, சின்ன மீனாக தான் இருக்கும். பாருங்கள், மீன் ஒரு அழகை பாருங்கள். நேர்களே தெரியுதா? சும்மா தான் சொன்னேன். உலகத்திலேயே மிகச்சிறந்த பொய் இதான்டா. தெரியாது இவ்வளோ சீக்கிரம், இன்னும் கொஞ்ச நேரம். இப்போ பாருங்க, பட்டை ஜிலேபி தானா இதோ? ஜிலேபி தான் மாட்டிக்கிச்சு, அந்த இலையில மாட்டினுக்குது. மீன் வந்து எஸ்கேப் ஆகிற மாதிரி இருக்குது. கடின முயற்சியில் நாங்கள் ட்ரை பண்ணுக்கிறோம். குதிச்சு கூட பிடிச்சிடும், ஏன்னா மீனை மட்டும் விட மாட்டோம். இப்படி தான் ஒரு தடவை கடலில் ஒரு கடல் ஆமையை பிடிக்க என் ஃப்ரெண்டு ஒருத்தர் 7 ஆமையே பண்ணான். இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. கட்சியில் 7 ஆமையாக போயிடுச்சு. இது ஃபர்ஸ்ட் வாட்டி மாட்டினதோட கொஞ்சம் பெரிய ஜிலேபி. இது பாருங்க நீங்களே. இது பாருங்க, அதோட கொஞ்சம் பெருசுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஜிலேபி எவ்வளோ கலர் எப்படி இருக்கு நீங்க பாருங்க. இந்த கலர் இதுதாங்க இயற்கையின் படைப்புல கடவுள் ஒரு இது அருமையான ஒரு படைப்பு. வியூவர்ஸ், இந்த இடத்துல ஓரளவுக்கு ஒரு 9-8 ஜிலேபி பிடிச்சிருப்போம். ஸோ இப்போது ஸ்பாட்டை மாற்றி பார்க்குறேன், ஏன்னா ஒரு கட்லர் கூட மாட்டல. அதனால் பெரிய கட்லா கேம் பண்ணி நாங்கள் அந்த பக்கம் போகிறோம். லாஸ்ட்டில் உங்களுக்கு என்னென்ன மீன் பிடிச்சிருக்குன்னு காட்டுவாங்க. எஸ் மீன் நிறைய இருக்குது, வாங்க வாங்கன்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, பியர்ஸ் மாதிரி அந்த இது மாதிரி நம்ம போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே தான் இருக்காங்க. அதான் இங்கே பாருங்க, இது வரைக்கும் நாங்கள் பிடிச்ச மீன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நான் எடுத்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், என் ஃப்ரெண்டு தான் பண்ணுறாரு. நான் போட்டு டயர்ட் ஆகிட்டேன், அதனால் இப்போ அவர் போட்டிருக்காரு. இந்த வாட்டி மட்டும் கட்டலாம் மாட்டலைன்னா செம்ம காண்டாயிடுவோம் நாங்கள். பாருங்கள் வியூவர்ஸ், மீனுக்காக போட்டு புலி வேட்டையாடுற மாதிரி பதுங்கிருக்கிறோம் நாங்கள்.
எப்போ மீன் மாட்டோம், வெறும் ஜிலேபியாக மாட்டிக்குது. மீன் மாட்டிச்சுன்னா எத்தனை ஆளுக்கு ஒன்று ஓடிடலாம் தான் வீட்டில் இருக்கிறோம், மாட்ட மாட்டேங்குது. பாருங்கள், இப்போ என் ஃப்ரெண்டு ட்ரை பண்ணுறாரு. ஓகே, இங்கே போய் விழுந்தது பாருங்கள். அவர் ஹைட்டுக்கு வந்து ஓரளவுக்கு அடிச்சிருக்காரு. வியூவர்ஸ், ஸோ ஆல்மோஸ்ட் இருட்டிடுச்சு இங்கே. இதுக்கு மேலே இங்கே இருந்தால் நம்ம இங்கேருந்து திரும்பி வெளில போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் என் மண்டை மேலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கொசுலாம் சுற்றும். ஸோ இதுக்கு மேலே இங்கே வேலைக்கு லைட் இல்லாமல் வெறும் வந்து ஜிலேபி தான் சின்ன சின்னதாக கிடச்சிது, ஒரு 8-10 அப்படி தான். ஸோ இது இன்றைக்கி இதோட க்ளோஸ் பண்ணுறோம் சேனல். இது எங்களோட ஃபர்ஸ்ட் வீடியோ. இதுக்கு முன்னாடி எப்படி ராட் வாங்கணும், பர்ச்சேஸ் அதை போட்டிருக்கோம். ஸோ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாய். விஷயந்தான். ஓகே, ஸோ நீங்களும் வேறு யாருன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் அதை கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கிறோம் அப்படின்றத மேற்கொண்டு இன்னும் வீடியோவில் பார்த்து நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு கடல் மீன் பிடிக்கிறது அப்படின்றத போடுறோம். ஓகே வியூவர்ஸ், பாய். ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு கடல் எப்படி மீன் பிடிக்கிறதுன்றத போடுறோம். ஓகே, பாய்.